கொசு பேட்டை பார்த்தீங்கன்னா இதோட ஆன் பட்டனை வந்து ஆன் பண்ணி ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். ப்ரெஸ் பண்ணால் இது வந்து பாருங்கள் ஒர்க் ஆகலை. இல்லைனா இதில் வந்து ஸ்பார்க் ஆகும் ஒர்க் ஆகுச்சுன்னா இது வந்து ஒர்க் ஆகலை. இது வந்து எப்படி வந்து இப்போ நம்ம வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இந்த கொசு பேட்டோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ இருக்குது. அந்த ஸ்க்ரூ எல்லாம் இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள் இப்போ ஸ்க்ரூ எல்லாம் கலத்தியாச்சு. இப்போ வந்து டோர் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். டோர் ஓப்பன் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா போர்டு, அப்புறம் வந்து பேட்ரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிலவங்களுக்கு இதில் வந்து லைட் இருக்கும். இதில் வந்து இது லைட் இல்லாத மாடல், சிலவங்களுக்கு லைட் இருக்கும். அப்போ 2 ஒயர் போய் லைட்டில் போகும், அவ்வளோதான் இருக்கும் வித்தியாசம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த பேட்ரி வந்து செக் பண்ணணும். ஏன்னா ஒரு 80% ஆனவங்களுக்கு வந்து பேட்ரி தான் போகும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து பேட்ரி வந்து செக் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு 4.5 வோல்ட்டு எல்இடி பல்பு வச்சு செக் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா மல்டிமீட்டர், இந்த மாதிரி மல்டிமீட்டர் இருந்துச்சுன்னா மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிடலாம். டிசியில் 20 வோல்ட்டில் வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம இப்போ செக் பண்ணிடலாம். பேட்டரியில் எவ்வளோ வோல்ட் இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள் இதில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லி பாருங்கள். இந்த பேட்டரியில் வந்து 4.5 வோல்ட் வந்து அவுட்புட் வரணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 1.3840, 1.4, 1.3 அந்த மாதிரி தான் வேல்யூ வருது. அதனால் இந்த பேட்டரி வந்து ப்ராப்ளம் ஆகிட்டு, இந்த மாதிரி இருக்க பேட்டரி வந்து எப்படி சரி பண்ணலான்னு சொல்லி வீடியோ காமிக்கிறேன். அப்படி உங்களுக்கு சரி பண்ண இது இல்லை, டைம் இல்லை அப்படின்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு புது பேட்டரி வாங்கியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா 4 வோல்ட்டு 0.4 ஆம்பியர் பேட்டரி இருக்குது, புது பேட்டரி. இதுவே இதுக்கு கரெக்டாக போதுமான ஒரு பேட்ரி. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கொசு பேட்டோடய வரக்கூடிய பேட்ரி வந்து சைனா பேட்ரி, லோக்கல் பேட்ரி மாதிரி வரும். இது வந்து ரொம்ப குவாலிட்டி இருக்காது. அதனால தான் உங்களுக்கு 6 மாதம் 7 மாதம் 1 வருஷத்துக்குள்ளே போயிடும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல கம்பெனி பேட்ரி, இது நல்லா உழைக்கும். இது நான் வந்து 60 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். உங்களுக்கு இதே மாதிரி குறைஞ்ச பேட்ரி போதும் அப்படின்னா 30 ரூபா தான் இருக்கும். பேட்ரி கடைகளில் கேட்டாலே கிடைக்கும். இது வந்து 30 ரூபா பேட்ரி, இது பார்த்தீங்கன்னா 60 ரூபா பேட்ரி. இது வாங்கினீங்கன்னா ஒரு 2, 3, 4 வருஷம் போகும். எந்த ஒரு ப்ராப்ளமே வராமல் போயிட்டே இருக்கும். நான் அதுக்காக இந்த பேட்ரி வாங்கியிருக்கேன். இதை வந்து இப்போ இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். இந்த புது பேட்டரியில் வந்து எவ்வளோ வோல்ட் வருதுன்னு செக் பண்ணிடலாம். பாருங்கள் 4.1 வோல்ட்டு வருது. இதுவே இதுக்கு வந்து போதுமான வோல்ட்டு. இந்த பேட்டரி வந்து இப்போ நம்ம இதில் கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்க்கணும், கண்டிப்பாக மாற்றி போட்டுறக்கூடாது, போர்டு ப்ராப்ளம் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பாசிட்டிவ். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் உள்ளது வந்து பாசிட்டிவ் லைன்லேயும், இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பக்கத்துலேருந்து வர வேண்டியது வந்து பாருங்கள் நெகட்டிவ் லைன்லேயும் கனெக்ட் ஆகிருக்கு. இதே மாதிரி இங்கே பேட்டரி, இந்த பேட்டரியில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேயும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த போர்டுலேயே பாசிட்டிவ் நெகட்டிவ்னு இருக்கும். பாருங்கள் என்ன இருக்குது பாசிட்டிவ். இந்த பாசிட்டிவ் ப்ளஸ்ன்னு இருக்குல்ல, அந்த ப்ளஸில் வந்து இந்த பேட்டரியில் ப்ளஸ்ன்னு இருக்கும். அந்த பேட்டரி ப்ளஸில் வந்து கனெக்ட் பண்ணிடணும். பாருங்கள் இங்கே வந்து ப்ளஸ் இருக்குது. இந்த ப்ளஸ் லைனை இந்த ப்ளஸில் கனெக்ட் பண்ணணும். அங்கே வந்து மைனஸ் இருக்கும். இந்த மைனஸை வந்து இங்கே மைனஸில் கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து பழைய பேட்டரி வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா பழைய பேட்டரி ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்து புது பேட்டரி வந்து கனெக்ட் பண்ணிடலாம். பாருங்கள் இப்போ நம்ம வந்து இதை கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து டோரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்க்ரூ எல்லாம் போட்டுடலாம்.
பாருங்கள், டோரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இது வந்து ஒர்க் ஆகுதான்னு பார்த்துடலாம், ஆன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ஆனில் தான் இருக்குது. பாருங்கள், இப்போ ப்ரெஸ் பண்ணாலே லைட்டெல்லாம் எரியுது. முதல்ல வந்து இந்த லைட் எரியலை, இப்போ லைட் எரியுது. இது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம். ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஸ்பார்க் வருது, நல்லாவே ஒர்க் ஆகுது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது ஒரு சின்ன பேட்ரி தான், இதை மாற்றி இது பண்ணிவிடுங்க. ஒருவேளை இந்த பேட்ரி வந்து கிடைக்கல அப்படின்னா இந்த பழைய பேட்ரி எப்படி சரி பண்ணுறேன்னு இப்போ சொல்கிறேன். பாருங்கள், இந்த பழைய பேட்ரி பாருங்கள். இந்த பேட்ரி பார்த்திங்கன்னா ரீசார்ஜபிள் பேட்ரி தான் கொடுத்துருப்பாங்க. இந்த ரீசார்ஜபிள் பேட்டரியில் வந்து இதோட மேல் பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு டோர் மாதிரி இருக்கும். அந்த டோரை வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு லைட்டாக ஓப்பன் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ஓப்பன் பண்ணால் உள்ளே பார்த்தீங்கன்னா 2 மூடி மாதிரி, ரப்பர் மூடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ரப்பர் மூடியுமே நீங்கள் கலத்திடுங்க. பார்த்தீங்கன்னா 2 ஹோல் இருக்கும். அந்த ஹோலுக்குள்ளே வந்து இதை பார்த்தீங்கன்னா இதுதான் டிஸ்டில்டு வாட்டர். இது பேட்டரிக்கெல்லாம் ஊற்றக்கூடிய டிஸ்டில்டு வாட்டரு. இதுலேருந்து 2 ட்ராப்பு, சின்ன ட்ராப் 2 எடுத்து இதுக்குள்ளே ஊற்ற வேண்டி இருக்குது. நான் இதில் 2 ட்ராப் எடுத்துக்கிடுறேன். பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக வந்து டிஸ்டில்டு வாட்டர் வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிக்கிட்டு இதை மேல் பகுதியில் வந்து கொஞ்சம் டிஸ்டில்டு வாட்டர் சிந்திருந்து அப்படின்னா துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கிடுங்க. சைடில் இருக்க டிஸ்டில்டு வாட்டர்லேருந்து தொடச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த ரப்பர் மூடி வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. ஃபுல்லாக ஊற்றண்டா, கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுங்க, நிறச்சி ஊற்றக்கூடாது. பாருங்கள், க்ளோஸ் பண்ணியாச்சு. அப்புறம் இதோட மேல் மூடியை போட்டுருங்க. அப்புறம் இதை வந்து கொசு பேட்டில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிடுங்க. சால்ட்ரிங் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் சார்ஜ் போடுங்க. சார்ஜ் போட்டு பாருங்கள், இது ஒர்க் ஆகிட்டு அப்படின்னா ஓகே, இல்லைனா புது பேட்ரி தான் வாங்கணும். பாருங்கள், மிந்திருந்த பேட்டரியோடவும் இந்த பேட்ரி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒரு கம்பெனி பேட்ரி. லோக்கல் பேட்ரி வாங்கினா இந்தளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது, ரொம்ப நாளும் நீடிக்காது. இது வந்து நல்ல பேட்ரி வாங்கி போட ரொம்ப நாள் இது வந்து உழைக்கும். இது போன்ற மேலும் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னா இந்த வீடியோக்கு மேலே பாருங்கள், ஃபாலோன்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ போடும்போது நீங்கள் வந்து பார்க்க முடியும். அப்படியே யூடியூப்பில் வந்து கிரியேட்டர் ஜீவாங்க யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. என்னுடைய யூடியூப் சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.